Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு லஞ்சுக்கு ராமநாதபுரத்தில் இருக்க ஜூனியர் குப்பண்ணாக்கு போக போகிறோம். அங்கே போய் இருக்கிற டிஷ்ஷஸை ட்ரை பண்ணி பார்த்து ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ராமநாதபுரத்தில் ஜூனியர் குப்பண்ணா டி சினிமா காம்ப்ளெக்ஸோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. தேவிபட்டினம் ரோட்டில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இதுதான் அந்த ஹோட்டலோட என்ட்ரன்ஸ். நாங்கள் லஞ்சுக்கு வரும்போது ஒரு 2 o'clock இருக்கும். கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்னால் 50% தான் ஆக்குபென்சி இருந்துச்சு. ஹோட்டலில் அவ்வளோவா ரஷ் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு பிரியாணி தான் ஆர்டர் பண்ணலான் இருந்தோம். பட் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்னால் ரொம்ப லிமிட்டடாக தான் பிரியாணி வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணோன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் போன டைமில் பிரியாணி தீர்ந்து போச்சு. ஸோ நாங்கள் மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணோம். ஸோ நாங்கள் வந்து சிக்கன் மீல்ஸும் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு மட்டன் மீல்ஸ் ப்ளஸ் குடல் ரோஸ்ட் அண்ட் சிக்கன் லாலிபாப் வந்து சைட் டிஷ்க்கு வாங்கியிருந்தோம். ஆர்டர் பண்ணி ஒரு 10 to 15 minutesல எங்களுக்கு சர்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இது மட்டன் மீல்ஸு. மட்டன் மீல்ஸில் வந்து மட்டன் கிரேவி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவியும் கொடுத்துருக்காங்க அண்ட் ரசம் அண்ட் தயிர் கொடுத்துருக்காங்க. சைட் டிஷ் வந்து அவியல் கொடுத்துருந்தாங்க அண்ட் வெண்டைக்காய் பொரியல் ப்ளஸ் ஒரு பாயில்டு எக்கு கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் மீல்ஸில் வந்து எல்லாமே சேம் தான். ரசம், அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பு கொடுத்துருக்காங்க. தென் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி நிறைய சிக்கன் பீசஸ். இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் சில்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இதோட டேஸ்ட்டு. தென் பாயில்டு எக்கு, அவியல் அண்ட் வெண்டைக்காய் பொரியல் இருக்குது. இந்த பொரியல் மட்டும் வந்து மாறிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன் டெய்லி. அண்ட் வந்து தயிரும் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் லாலிபாப் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுதான் இப்போ வந்திருக்கு. இது ஒரு சிக்கன் லாலிபாப்புமே டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து குடல் ஃப்ரை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ஓவராலாக வந்து ஜூனியர் குப்பண்ணா வந்து ராமநாதபுரத்தில் நான்வெஜ்க்கு ஒரு நல்ல ஹோட்டல்னு சொல்லலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கல. அது ஒரு நல்ல ஃபேக்டர் இந்த ஹோட்டலில். டக்குன்னு கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் ஒரே ஒரு ட்ராபேக் தான், ஆக்சுவலாக நாங்கள் பிரியாணி எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம், அதுதான் கிடைக்கல. நான் ஆக்சுவலாக கேள்விப்பட்டிருக்கேன் இங்கே வந்து பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும்னு. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ராமநாதபுரத்தில் இன்னும் நிறைய நல்ல ஹோட்டல்ஸ் இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் போய் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எங்கள் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.